வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் உதயா பவர் சிஸ்டம் ஆவூர் அண்டு வேட்டவலம். நம்மக்கிட்ட வந்து என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, சிசிடிவி கேமரா இருக்குது. சிசிடிவி கேமரா, ஆர்ஓ வாட்டர், சோலார் வாட்டர் ஹீட்டர், சோலார் இன்வெர்ட்டர், சோலார் யூபிஎஸ் பேட்டரி, டிசி லைட், டிசி ஃபேன், இதெல்லாம் நமக்கு சேல் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம என்ன இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டர், 100 லிட்டர் ஸ்டோரேஜ், 5 வருஷம் வாரண்ட்டி. உங்களுக்கு ஃபுல் எஸ்எஸ் டேங்க்கு, வெளியிலையும் எஸ்எஸ் டேங்க்கு. நம்ம சேத்பட்டில் பண்ணியிருக்கோம். இது திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டில் பண்ணியிருக்கோம். இது 4 பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். 4 பாத்ரூம்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது 24 ஹவர்ஸ் உங்களுக்கு சுடு தண்ணி வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா 100 லிட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 100 லிட்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு 24 ஹவர்ஸ் உங்களுக்கு சுடு தண்ணி வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மழை நாளில் கூட தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி சூடாகவும் வரும். ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டம் எப்போவுமே கொஞ்சம் தண்ணி ஹாட்னஸாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி இது சால்ட்டு ஃபார்ம் ஆகாத மாதிரி நம்ம கிளாஸ்லிங் மாடலாக போட்டிருக்கோம். அதனால் சால்ட்டு சீக்கிரம் ஃபார்ம் ஆகாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. கம்பெனி வாரண்ட்டி இருக்குது. கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸில் உங்கள் வீடு தேடி சர்வீஸுக்கு வருவாங்க சர்வீஸ் இன்ஜினியர். நம்ம வந்து இது ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் தான். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே லிங்க்கில் நம்பர் கொடுக்குறேன். நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சின்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.